எங்கள் அப்பா எப்பவுமே என் கூட தான் படுப்பாங்க. ஒரு நாள் வந்து நான் காலையில் எழுந்து பார்க்கும்போது என் அப்பா பக்கத்தில் இல்லை. சாயங்காலம் வரும்போது அழுதுகிட்டே வந்தாங்க. நான் கேட்டேன், ஏன்ப்பா அழுதுகிட்டே வரீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் அப்பா சொன்னாங்க, உன்னை வந்து இந்த ஸ்கூலில் ஃபார்ம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கம்மா உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், அப்பா அழுகாதீங்க, நம்ம இந்த ஸ்கூலில் செய்யலைன்னு நம்ம அழுகக்கூடாது, அவங்க தான் நான் இந்த ஸ்கூலில் செய்யலைன்னு அவங்க தான்ப்பா அழுகணும் அப்படின்னு சொன்னேன். ஒரு 1 இயர் அப்படி கழிச்சு வந்து அதே ஸ்கூலுக்கு நான் சீஃப் கெஸ்ட்டாக போனேன். எங்கள் அப்பா எப்படி அந்த கேட் வாசலில் காத்துட்டு இருந்தாரோ அதே மாதிரி அந்த ஸ்கூலே எங்களுக்காக அந்த கேட் வாசலில் காத்துட்டு இருந்துச்சு.